ஸோ ஹலோ கைஸ், வெல்கம் பேக் டு மை சேனல். எல்லாம் எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நம்ம சப்வேங்கிற கேம் தான் பார்க்க போகிறோம் மக்களே. சின்ன வயசில் விளாண்டது. சரி, ஓகே மக்களே, லெட்ஸ் கெட் இன்டு த கேம் ப்ளே வீடியோ. ஓகே மக்களே, ஸ்டார்ட் பண்ணலாம். வாடா பார்த்துருவோம். என்ன ஹலோவினா பார்த்துடலாண்டா, வாடா. அப்பு அப்பு என்னடா இது ஒரே ஜல்லியாக கிடக்குது. என்னடா இவனுங்க என்னடா சளியாக செஞ்சு வைக்கிறேன். ஃப்ரெஷ் மூவ். டேய், நான்லாம் ஒன்று மிஞ்சிருவேன்டா. நிலா வேற நிலா இருக்க மக்களே, ப்ளீஸ் இதுக்காக வச்சு லைக் போடுங்க. படி என்னடா ராக்கு இது கொடுப்போம். ஐயோ தெரியும், அது வேறு கொடுக்க மறந்துட்டேன். சரி, மேக்னெட் கொடுறா. இனிமேல் எனக்கு ஃப்ரீ தான்டா. ஏன்டா பண்ணுங்க. எப்படி பாரு, எப்படி போகிறேன் பாரு. அடிச்சிருவேன். வழி விட்றா. யார் நினச்ச விஸ்ருத் வரான்ல. வழி விடு. ஓபிஸ் கிடச்சிருக்கு மக்களே. சின்ன வயசில் விளாண்டது இன்னும் ஞாபகம் இருக்குது. அதுவே பெரிய விஷயம். குதிரா குதிரா. ஐயோ அம்மா, என்னென்ன சளியாக செஞ்சு வச்சுருக்கானுங்க. ஷி, ஐயோ ஹலோவின் வேறையாதா. யூ எடுக்க மறந்துட்டேனே. சரி பார்ப்போம். அவுட்டாமல் இருந்தால் சரி, பஸ்ஸுலலாம் அப்புறம் எடுத்துக்கலாம். ஐயோ, உருண்டு போவேன்டா. மேக்னெட்டு எல்லாம் காசு இப்போ என்கிட்ட வரும்போது யார் நினச்ச காசு வருது பார்த்தீங்கள. ஓய், என்னடா இது இன்விசிபிள் மரம் மாதிரி இருக்கான். என்ன ஆட்டோமேட், அது பேர். நான் இப்போ கான்சன்ட்ரேஷனில் இருக்க மக்களே, அதான் படிக்க முடியல. ஜஸ்ட்டு மிஸ்ஸு மக்களே, இந்நேரம் அடிச்சிருப்பேன். ஐயோ அம்மா இடிச்சுக்கிட்டேன். சே, கோட் போட்டிருக்கு. ஹை ஸ்கோரு. ஐயோ 3667. சரி மக்களே, அடுத்த மேட்சை போடுவோம். வா இப்போ பறந்து போகிறேன் பாரு. யார் நினச்ச அப்பாடி மேக்னெட் போடுறான். அப்பாடி பிடிச்சாச்சு. மேக்னெட் எல்லாம் காசும் நமக்கு வரணும். உன்னை பீக் பண்ண போகிறேன்டா, வாடா பார்த்துருவோம். என்ன ஐஸ் ஸ்கோர் இருந்தால் பெரிய வேணா நீ. வரேன் பார்த்துக்கோ. ஐயோ ஜஸ்ட்டு மிஸ்ஸு. டீ எடு டீ. அப்படி எடுத்தாச்சு. யார் நினச்சா. ஐயோ ஓ ஜஸ்ட்டு மிஸ்ஸு. நல்ல வேலை அப்படி திரும்பிட்டோம். மேக்னெட்டரா மேக்னெட் காசு எவ்வளோ கிடைக்குது பாரு. இது நம்ம பணக்காரான அர்த்தம். ஐயோ சி, உன்னை ஜெயிக்காம இந்த வீடியோ நான் முடிக்க மாட்டேன்டா. பார்த்துக்கூடா படி. ஐயாலி ஒரே சளியாக உழுவுது. என்னத்தரா பண்ணி தொலைஞ்சிங்க. சளியாக உன சிந்தி இதில் போட்டுருவானுங்க போல. சி, போ சளியாக வருது கர்மம். அதை வேற மிதிச்சுட்டு போக வேண்டியதாக இருக்குது. ஊரா வாங்கடா வாங்கியாச்சு. வாங்க. அம்மா போட்டாச்சுடா. ஓடுறா. அப்பாடி அவனை தோக்கடிச்சிட்டேன்டா. இது வரை 14,000 ஓடி இருக்கியா. அதுவே பெரிய விஷயம்தான். சரி, பேர் என்ன? உன் பேர் ஃப்ரெஷ் தானே? இன்னும் ஞாபகம் இருக்குடா எனக்கு. இவன் பேர் ஜாக்கு. இப்போ நான் பிளேயராக வச்சுக்கிட்டு இருக்கிறது இன்னும் ஞாபகம் இருக்குடா எனக்கு. மேஜிக் கியூப் கிடச்சிருச்சுடா. பார்த்துடலாம்டா.
நமக்கு ஃப்ரீ ஃபயர் ஞாபகம் தான் வருது. மேஜிக் சொன்னாலே. ஐயோ ஜஸ்ட் ட்ரெயின் நான் வரேன்னு தெரியுதுல, எதுக்கு ஏற்றிக்கிட்டு வர? குதிச்சு போவேன் ட்ரெயினில், தாவி போவேன்டா. என்னதுடா அது? ஓய் என்னடா இன்னும் ஓரம் பண்ணிருக்க? அடிச்சா தாங்க மாட்டேடா, 4 மாதம் தூங்க மாட்டேடா. ஏய் இப்போ அடி என்னடா இத்தனை ப்ரைஸ் எடுத்தோம்? என்ன எம்இ மட்டும்தான் இருக்குது மக்களே. மேக்னட் யூ ஷேப்டு மேக்னட். வா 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 ஏ வாடா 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 வாடா. ஏய் ஐயோ ட்ரெயின் வந்து நம்மளிடுச்சு. அடோ 14,000 ஓட்டனா. இந்த மேஜிக் கியூப்பில் அப்படி என்ன இருக்குன்னு பார்ப்போம். எவ்வளோ காசு? 1000 ரூபாய் காசு. பெரிய விஷயம்தான். என்ன கிளைம் ரூபா போய் தோடா. சரி கிளைம் பண்ணிப்போம். போ செக் இட் நவ். போடா எனக்கு ஒன்றும் வேணாம். சரி ஜாக்கை ஜாக் ஸ்கில்லை மட்டும் மாற்றுவோம் மக்களே. இதில் வேறு லோடிங் வேறு. இந்த லோடிங் நாங்கள் என்னடா இது பொம்பளை மேலே ஏறிட்டு போகிறாடே ஜாக்கு. ஸ்கேட்டிங் ஒரு புதுசு கேரக்டர். ஏன்டா இது ஃப்ரீ பாடி. சரி மக்களே இப்போ வரேன் பார்த்துக்கோ. எத்தனை மனுஷன் ஆயிடுச்சா? அதுக்குள்ளே 6 மனுஷன் ஆயிடுச்சா மக்களே? எனக்கே தெரியல. வா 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 இந்த வாட்டி இதே கொடுப்போம். இதோ அதோ அந்த பறவை போல வாழ வேண்டும். இதோ இந்த ஸ்கேட்டிங் போர்டு போல ஆட வேண்டும். இதே ஓட்டம் தான். இந்த போலீஸ்காரன்ட்ட இருந்து தப்பிக்கணுமேடா. இங்கே பூசணிக்கத்தானே ஒருத்தன் இருக்கிறான்டா. எப்போ பார்த்தாலும் சும்மா கிடக்குறான். இந்த ட்ரெயினை தொல்லை, அந்த போலீஸ்காரன் தொல்லை, எப்போ பார்த்தாலும் நம்மளை நிம்மதியாக இருக்க விட மாட்டேங்குது. குதிச்சு இடத்தம் பாருங்க மக்களே. இன்னும் தான் இருக்குது. அடே மேக்னெட் கிடச்சிருச்சுடா. எத்தனை வாட்டி மேக்னெட் கிடைக்க பார்க்க. யூ ஷேப்டு மேக்னெட்டே தரானுங்க. இந்த பார் மேக்னெட்டு, ஹார்ஸ் ஷூ மேக்னெட்டு இதெல்லாம் எப்படா தருவீங்க? சிலிண்ட்ரிக்கல் மேக்னெட்டு இந்த மாதிரி 1008 மேக்னெட் இருக்குது. அது ஒன்று கூட நீங்கள் தர மாட்டேங்க. அம்மா ஏண்டா போற பேசியே சாவடிக்கிறானுங்கன்னு நினைக்கிறீங்க. அதுதான். சரி இவனை தான் பிக் பண்ணியாச்சு, அப்புறம் என்ன. சரி ஸ்கேட்டிங் போர்டு இருப்போம். போடா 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 போடா. ஐயோ எங்கே இருக்கு? எடுப்பேன்டா. எடுத்துட்டேன்டா. மிஷின் கம்ப்ளீட் பண்ணிட்டேன்டா. இந்த ஷூ கிடச்சிருக்கு. ஜஸ்ட் மிஸ் மக்களே. என்னடா இது? இந்த மேட்ச் முடிஞ்சதுக்கப்புறம் விடுறேன் மக்களே. நான் பெரிய வேணா நீ இதில் தோத்துட்டா நான் முடிச்சுக்கிறேன் மக்களே வீடியோவை. பார்ட் 1 இதோ முடிச்சுப்போம் மக்களே. ஏன்னா இன்னொரு பார்ட் போடுறியான்னு நீங்கள் கேட்கலாம். இதுலேயே மொக்கையாக விளாண்டுருப்ப, இதில் இன்னொரு பார்ட் வேறு போடுறியான்னு நீங்கள் கேட்குறீங்க. அது என் மனசுக்கு இன்னும் கேட்குது. ஆனாலும் நான் போடுவேன். ஏன்டா போட்டு சாவடிக்கிறேன்னு நீங்கள் கேட்குறீங்க. ஐயோ யூ ஷேப்டு மேக்னெட் கிடைத்துள்ளது. ஐயோ வா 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 ஏறு ஏறு அப்பாடி ஏறு குதி உருண்டு உருண்டு பரண்டு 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 உருண்டு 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 பரண்டு பரண்டு.
எத்தனை வாட்டி உருண்டு உருண்டு பிறண்டுவ நீ. ஜஸ்ட்டு மிஸ்ஸு. ஏன் இந்த ஷூ இனிமேல் எடுக்க மாட்டேன்டா. இது என்னடா நம்மளை சாவடிக்குது. வாடா ஏறிட்டேன்டா. இது என்னடா ஒரே இதான் சளி வேலை. ஓடு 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 ஓடு. ஓய் ஓய் யாரு நினச்சா? ஏய் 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 நல்ல வேலை அவளை பீட் பண்ணிட்டேன்டா. இவன் யாரு? குவென்னு நினைக்கிறேன். அண்ணா குவென்னா பென்டனில் வர்றது ஏன்டா சொல்கிறேன்னு நீங்கள் கேட்கலாம். எனக்கு இன்னும் ஞாபகம் இல்லை. எனக்கு பென்டன் பார்த்து தான் ஞாபகம் வருது. குவென்னா இருந்தால் குவென்னுன்னா கரெக்டுன்னு கமெண்ட் பண்ணுங்கள், இல்லைன்னா ராங்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே மக்களே. ஓகே வாடா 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 வாடா. இந்த நிலா வர பிரகாசி இது நம்மளை கண்ணு கூசுது இந்த நிலாவாலேயே. ஓ ஓ ஓ ஓ பாக்கி ஐயோ அம்மாடி விழுந்துட்டான்டா. இவ்வளோ தூரம் ஓடினதே பெரிய விஷயம். என்னது 28,092 இவ்வளோ ஓடி இருக்கேண்ணா. என்னாலே நம்ப முடியலைங்க மக்களே. சரி மக்களே, இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். நான் பார்ட் 1 சும்மா சொன்னது சும்மா கட்டுக்கதை, அதெல்லாம் நம்பிக்காதீங்க. ஓகே மக்களே, இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். உங்களிடம் விடைபெறும் பாரு விஷ்ருத். லவ் யூ ஆல் அண்ட் டாட்டா. பை பாய்.